ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது நம்ம இன்றைக்கி எங்கேயா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட வந்த கடை தான் ட்ரிப்ளிகேனில் உள்ள ஃப்ரெடோஸு. இங்கே போயிட்டு ஆர்டர் போட்டு வெறும் பிளேட்டை பார்த்துட்டு உட்காந்துருந்தோம். அப்போ தான் சர்வர் வந்து ஃபுல் சிக்கன் கிரில் வந்து பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சார். இது எப்படி இருந்துச்சுன்னா பசியில் இருந்தவனுக்கு பிரியாணி போட்டில் கிடச்சா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்துச்சு. அப்படியே மைனீஸை ஊற்றி சிக்கனை வந்து அதில் டிப் பண்ணி சாப்பிடும் போது எப்படி இருந்துச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே கிரில் வந்து பயங்கர ஃபேமஸ். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஷவர்மா ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். ஷவர்மா பார்த்தீங்கன்னா ஓகேவாக தான் இருந்துச்சு. ஏன்னா சிக்கன் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கடையை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.